இப்போ செகண்ட் யூனிட்டில் ரேண்டம் ப்ராசஸ் அண்ட் சாம்பிளிங் அந்த யூனிட்டில் குவான்டைசேஷன் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வரும். இந்த கொஸ்டின் ஒரு ஸ்டாண்டர்ட் கொஸ்டின். இது கேட்டில் கூட அடிக்கடி ரிப்பீட்டடாக வர கொஸ்டின். நம்ம சப்ஜெக்ட்லேயும் வரும். சைனசாய்டல் சிக்னல் ஆஃப் ஆம்ப்ளிடியூட் ஏ, ஒரு ஆம்ப்ளிடியூடு வந்து ஏன்னு சொல்லிட்டாங்க, ஒரு வேல்யூ கொடுக்கல. இஸ் குவான்டைஸ்டு பை யூனிஃபார்ம் குவான்டைசர். அஸ்யூம் தட் signal utilizes all the representation levels of quantizer. If the signal to quantization ratio is 31.8 dB, the number of level in the quantizer is number of level தான் கேட்டிருக்காங்க. இதில் ஸ்டாண்டர்டு ஃபார்முலா SQNR, that is signal to quantization noise. இது quantization noise. SNR தெரியும், நம்ம இது சாம்பிளிங்கில் SQNRன்னு சொல்லுவோம். அந்த நாய்ஸ்க்கு பேர் குவான்டைசேஷன் நாய்ஸ்ன்னு சொல்லுவோம். அதனால் இது ஒரு SNR தான். SQNR ஈக்குவல்ஸ் டு 6n + 1.8, இது ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. இந்த எண்ணுங்கிறது தான் நம்பர் ஆஃப் பிட்ஸ், அதில் எவ்வளோ குவான்டைசேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. குவான்டைசேஷன்னா என்னென்னா, ஒரு சிக்னல் இருக்குது, அந்த சிக்னலை நம்ம வந்து சாம்பிளிங் பண்ணோன்னா எவ்வளோ லெவல்ஸ் வைக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சிக்னலில் 8 டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 8 லெவல்ஸ் இருக்குது. ஓகே, இதில் ஒரு வேல்யூக்கு பேர் டெல்டா. ஓகே, இதுக்கு பேர் ஸ்டெப் சைஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, நான் இந்த கொஸ்டின் இஸ் இந்த லெவல்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அந்த லெவல்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி என்ன கொடுத்துட்டாங்கன்னா SQNR வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஓகே, SQNR வேல்யூ கொடுத்துட்டாங்க. தே ஆர் ஆஸ்கிங் லெவல்ஸ். அதுக்கு முன்னாடி இந்த எண்ணை கண்டுபிடிக்கல. எண்ணுங்கிறது நம்பர் ஆஃப் பிட்ஸ். ஓகே, ஸோ இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 31.8 ஈக்குவல்ஸ் டு 6n + 1.8. ஸோ 6n ஈக்குவல்ஸ் டு 31.8 - 1.8, தட் இஸ் ஈக்குவல்ஸ் டு 30. ஸோ என்னங்கிறது இந்த 30 இங்கே வந்துடும். 30 டிவைடட் பை 6, 5 பிட்ஸ். இது 5 பிட்ஸால் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு லெவலையும் 5 பிட்ஸால் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணலாம். அப்படின்னா எவ்வளோ லெவல்ஸ் இருக்கும்? 2n. 2n 5 bits. 2^5 is 32. ஸோ இந்த சிக்னலை வந்து 32 லெவல்ஸால் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணலாம். தட் இஸ் ஆன்சர். இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கேன். இந்த ஃபார்முலாவில் இந்த எண் கேட்கலாம், இல்லாட்டி இந்த லெவல்ஸ் கேட்கலாம், இல்லைனா இந்த SQNR கேட்கலாம். ஓகே, இந்த ஃபார்முலாவில் நம்பர் ஆஃப் பிட்ஸு, இல்லாட்டி SQNR, நல்ல லெவல், இந்த மூணில் ஏதாவது ரெண்டை கொடுத்துட்டு இன்னொன்று கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னல் என்ன கேட்கலான்னா, இதில் வோல்டேஜ் வேல்யூஸ் கேட்கலாம். சப்போஸ் இதோட பீக் டு பீக் வோல்டேஜ் அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இதோட பீக் டு பீக் வோல்டேஜ் 32 வோல்டேஜ். அப்போ டெல்டா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. டெல்டா அப்படின்னா 32 வோல்டேஜை நம்ம 32 லெவல்ஸால் டிவைட் பண்ணணும். 30 ஈக்குவல்ஸ் டு 1. ஸோ ஒரு ஸ்டெப்பு சைஸுங்கிறது ஒரு 1 வோல்டேஜ். ஓகே, ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. டோட்டல் வோல்டேஜ், பீக் டு பீக் வோல்டேஜை லெவல்ஸால் டிவைட் பண்ணால் நமக்கு ஒரு டெல்டா சைஸ் கிடைக்கும். ஸோ இந்த டெல்டா, SQNR, n, தட் இஸ் நம்பர் ஆஃப் பிட்ஸ், தென் லெவல்ஸ். இந்த 4ல் திரும்ப திரும்ப கொஸ்டின் வரும். இந்த டைமும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே.